ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. அது ஒரு கடுமையான கோடை நாள். கிராமத்தில் தண்ணி பஞ்சம். குடிக்கிறதுக்கு தேவையான தண்ணீரை சேமித்து வைக்கிறதே பெரும்பாடாக இருந்தது. பெரியவா ஸ்நானம் அனுஷ்டானம் பண்ணுறதுக்காக 2 மைல் தூரம் போய் நல்ல தண்ணி கொண்டு வர வேண்டியிருந்தது. தொண்டர்கள் குளிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாளி தண்ணி தான் கொடுக்கப்பட்டது. அவர்கள் முகாமிட்டிருந்த கட்டிடத்திற்கு வெளிப்புறத்தில் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்துட்டு பெரியவா அனுஷ்டானம் பண்ணிட்டு இருந்தார். அப்போது குழந்தை குட்டிகளோட ஒரு குடும்பம் ஒவ்வொரு வீடாக போய் கெஞ்சி கேட்குறதும் அந்த வீட்டு மனுஷா இல்லைன்னு சொல்கிறதும் அவங்க ஏமாற்றத்தோடு அடுத்த வீட்டுக்கு போகிறதையும் தொண்டர்கள் எல்லாருமே பார்த்துட்டுருந்தா. அந்த ஊர் ஜனங்களுக்கு ஒரு பிடி அரிசி போடுறதுக்கு கூட முடியாத அளவுக்கு தரித்திரம் வந்துருத்தா என்ன? அப்படியெல்லாம் இல்லை, அரிசி என்ன வெள்ளி கேட்டால் கூட கொடுக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள். ஆனால் இவங்க குடி தண்ணீர் இல்லையா கேட்குறா? அப்படின்னா யார் வீட்லேயும் ஒரு சொம்பு தண்ணி கூட இல்லையா? இருந்தது. சேமித்து வச்சிருக்கிற தண்ணி அவங்களுக்கே போராத ஒரு நிலை. அது மட்டும் இல்லாமல் தண்ணி கேட்கறது ஒரு ஏழ்மையான பிச்சைக்கார குடும்பம். இவங்களுக்கு தண்ணி கொடுக்காட்டா ஒரு நஷ்டமும் வந்துடாது அப்படிங்கிற ஒரு மனோபாவம். பெரியவா அந்த குடும்பத்தை அழைச்சிட்டு வர சொன்னார். தன்னோட அனுஷ்டானத்துக்காக வச்சிருந்த தண்ணி எல்லாத்தையும் அவளுக்கு கொடுக்க சொன்னார். ரெண்டு கைகளையும் குவிச்சு பரப்பரன்னு அவள் தண்ணி குடிக்கிறத கருணை ததும்பும் கண்களோடு பார்த்துட்டே இருந்தா பெரியவா. வயிறு நிறைய தண்ணீர் குடிச்சிட்டு நெஞ்சு நிறைய நன்றியை நிரப்பிக்கொண்டு அவர்கள் போய்விட்டார்கள். தொண்டர்கள் கேட்குற மாதிரி உரத்த குரலில் பெரியவா சொல்கிறார், ஒருத்தர் நம்ம வீடு தேடி வந்து எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் குடி தண்ணீர் கேட்டு இல்லைன்னு திருப்பி அனுப்பினா அந்த வீட்டில் கண்டிப்பாக தரித்திரம் பிடிக்கும். அதனால தான் ஒரு காலத்தில் வீட்டுக்கு வேலை செய்ய வரக்கூடிய ஆட்களை கூட வந்த உடனே முதல்ல தண்ணி வேணுமான்னு தான் கேட்பா. அதனால் யாருக்கும் தண்ணி மட்டும் இல்லைன்னு சொல்லக்கூடாது என்றார் பெரியவா. அவர் உபதேசங்களை வாழ்க்கையில் கடைப்பிடிச்சு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழலாம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர.